இப்ப சீமான் என்னப்பா பலமாவாப்பா இருக்காரு? அவர் தனியா நின்று சத்தம் போட்டுக்கிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி பலவீனமா இருக்குன்னு எதை வச்சு கண்டுபிடிக்கிறாரு நான் கேட்கிறேன். தேசிய ஜனநாயக கூட்டணி தானே பீகார்ல வெற்றி பெற்றது, பாஜக இருக்கு, அங்க நிதிஷ்குமாருக்கு பதிலாக அதிமுக வரப்போகுது, சிராக் பாஸ்வானுக்கு பதிலாக இன்னொருத்தர் வரப்போறாரு, இன்னொரு கட்சி வரப்போகுது. அப்ப தேசிய ஜனநாயக கூட்டணி தனது வெற்றியை நிரூபித்த பின்பும் இப்ப சீமான் என்ன செய்யறதுன்னு தெரியல. இப்ப ஆணைக்கு கரிகாலன்ட்டு போயிட்டார், அவரு கருணாநிதியை தாண்டி கரிகாலன்ட்டு போயிட்டாரு. அதனால என்ன பேசணுமோ பேசிட்டு இருப்பாருப்பா. அவர் என்னமோ அவர் தனியா நின்று பேசுறதெல்லாம் பேசுறாருன்னு நினைக்கிறாரு. நிச்சயமா அவர் ஒரு முடிவுக்கு வருவார். 2026 எஸ்ஐஆர்னால மட்டும் இல்லை, எஸ்ஐஆரும் எதிர்க்கிறாரு, அப்போ திமுகவும் எதிர்க்கிறாரு. அப்போ என்ன செய்கிறாரு? அதனால் சீமான் கொஞ்சம் வசனம் பேசி கொண்டிருக்க இருக்கட்டும், நமக்கு அதை பற்றி கவலை. ஏன்னா எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த போதில்லை, மற்றவர்களை தாக்கட்டுமே. அவர் தாக்குதல் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த போதில்லை, பேசிக்கிட்டே இருப்பார், அவ்வளோதான். நல்ல பேருமே இல்லை.